என்னப்பா போட்டியா? இன்னும் போடலையா? ஏய் டீ போடுறதுக்கு விளாடமா? நீ தான் டீயை போட சொல்லிவிட்டு மதுரையை பார்க்க போயிட்டில்ல? மதுரைக்காரன் தான் பார்க்க போனேன். மதுரைக்கேவா போயிட்டேன்? போட்டு தொலை, உசுரை வாங்கி தொலைறீங்க. கோச்சிக்கிறாதப்பா, கோச்சிக்கிறாத. செத்தேரு போடுறேன், போடு. டேய் டேய் சிதம்பரம், என்னடா உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுதுடா? டேய் இல்ல இல்ல டேய், இன்னுமா டீ போடல? யோ முதல்ல டீ சாப்பிட வந்தா ஒரு இடத்துல நெல்லு. ஜீனியை போட்டு உன்ன போற, பாலை போட்டு உன்ன வர்ற, டிக்காசை போட்டு உன்ன போற. செய்றையும் செஞ்சுட்டு என்னைய கேள்வி மேல கேள்வி கேட்கிறாங்க. உங்க மரியாதை கட்டு போகும். சரி குடியா. ஆமா சவுண்டு கொண்டு குறைச்சல இருந்தா அப்படி. டே பல்லு, டே பல்லு, அப்பா டீ வேணாப்பா.